இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைப்பை ஃப்ளூட் மாதிரி பாட வைக்க போறோம். எப்படின்னு பார்க்கலாமா? ரெடி 3 2 1 ஸ்டார்ட். சரி, நான் இப்போ ட்ரை பண்ணட்டுமா? ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பைப்பை எடுத்து நல்லா வேகமா சுத்தணும். வேகமா சுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைப்புக்குள்ள இருக்க காத்துல வேகமா வெளியே வரும். வெளியே போகும்போது காத்து உள்ள ரொம்ப கம்மியாயிடும்ல. இதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காத்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா என்னன்னு சொல்லுவோம்? சூப்பர், என்னன்னு சொல்லுவோம்? லோ பிரஷர் அப்படின்னு சொல்லுவோம். உள்ள லோ பிரஷர் இருக்கும். உள்ள லோ பிரஷர் இருந்தா உள்ள கம்பேர் பண்ணும்போது வெளியே என்னவா இருக்கும்? ஹை பிரஷர். சூப்பர். அப்போ அந்த காத்துல அந்த லோ பிரஷர் போய் ஃபில் பண்ண ட்ரை பண்ணும். அப்பதான் இந்த ஜிக்ஸாக் ரிஜிட் ஷேப்ல அந்த காத்துலாம் படும்போது உங்களுக்கு அந்த விசில் சத்தம் கேக்குது.